தொலைந்த கவிதை. தூங்கி விழித்தொரு நாள் தொலைத்து விட்டேன் என் கவிதையினை. விழித்து திகைத்தேன், விரைந்தோடி தேடினேன் எங்கேனும் தென்படுமா என்று. சிம்மாசனத்தருகில் செங்கோலின் நுனியில் அரண்மனை மாடத்தில் அந்த புற வலையொலிப்பில் தேடிக் கலைத்து திரும்பினேன். நட்சத்திர கூட்டத்தின் நடுவே கை தடவி வெள்ளி நிலவுக்குள் விரல் நுழைத்தும் பார்த்துவிட்டேன், காணவில்லை என் கவிதை. நூதனமாய் உதிர்ந்து விழும் நுரை சிரிப்பில் நதிக்கரையில் குளம் கவிழ்ந்த வெள்ளத்தின் கொப்பில் சுழி நடுவில் பச்சை இலையுருட்டும் பனிமுகத்தின் நுனிமுகத்தில் எங்கெங்கோ தேடி இழைத்தது என் கவிதை. புல்லாங்குழல் துளையில் புல்லின் நடனத்தில் கடலலையின் பேச்சிலும் என் கவிதை கிடைக்கவில்லை. அழுத்து சலித்து ஏறினேன் பேருந்தில் அயல்நாடு செல்ல எண்ணி. பக்கத்தில் இருப்பவர்கள் பார்த்து விடாதபடி பச்சை மலைக்கு பால் ஊட்டி கொண்டிருந்தால் தாயொருத்தி. பார்த்தேன் அவள் முகத்தில் கலங்கமில்லா என் கவிதை கண் சிமிட்டிக் கொண்டிருப்பதை. குறுங்கவிதைகள். தொலைந்த தன் முகத்தை சந்திக்கும் ஒவ்வொரு முகத்திலும் தேடுகிறது கண்ணாடி. விரக்தியோ வீரமோ அறுப்படம் ஆட்டுக்குட்டிக்கு பொருந்தாது. இரண்டும் இரண்டும் நாலானது எப்படி, இரண்டும் இரண்டும் நானானது எப்படி. உயிரில் தோன்றுவது கவிதை, உயிருக்கு உணவாவது கவிதை, உயிரை வளர்ப்பது கவிதை, மொழி இறந்து உயிரின் மொழி உருக்கொள்வது கவிதை. திருமணி முத்தாறு. நீர்க்குமிழி துளைகளை பொத்தி விடுத்து காற்று வாசிக்க புல்லாங்குழலாய் பாடினேன். பாலும் தேனுமாய் இல்லை எனினும் குடிநீராக ஓடினேன். இன்று நகரின் கழிவறை நரகத்தின் மூடாத வாயில் நெடி சரித்திரத்தின் தாளில் தார்பூசம். அழுகினாரும் மலக்குடல் அருந்து தொங்குகிறது வெளியே. திருமணி முத்தாறு. இயலாமையின் பல்லிழிப்பு பார்க்கும் ஒவ்வொரு முகத்திலும். 10 லட்சம் பேர் ஊர்ந்து செல்கின்றனர் தினமும் பாலத்தின் மீது, சருமம் தொலைந்த எலும்புக்கூடுகள். நோய்க்கு பழகிய மனம் நோயற்ற நிலையை மறந்தது. இந்த இரத்த குழாலில் ஓடுவது என்ன? துருவேறிய நாகரிகம். ஒரு கையும் மூக்கை தொடவில்லை, மூச்சு மட்டும் ஏனோ போய் வருகிறது.